Welcome to Fortuna FX Tamil. So, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா 16th அன்னைக்கு வந்து நம்ம Fortuna ஜோன்ஸில் 15 minutes செல் ஆர்டர் பிளாக் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த 15 minutes செல் ஆர்டர் பிளாக் எக்ஸிக்யூட் ஆகி நம்மளுக்கு 1:14 ஆர்ஆர் கிடைச்சது EURUSDயில். ஸோ அந்த ட்ரேடோட பிரேக் டவுன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 15 minutesல வந்து ரீசெண்டாக வியூஸ் நடந்தது இங்கே. ஸோ அந்த வியூஸில் இருக்கிற பிளாக் வந்து மிட்டிகேட் ஆகி மார்க்கெட் கீழே போயிருந்தது. ஸோ இந்த ஆட்டோ ஃப்ளோவில் இருக்க அடுத்த பிளாக் வந்தது. ஸோ இந்த லோ வந்து இந்த ஹைலேருந்து வந்து டேக் அவுட் பண்ணணும், பட் ஆனால் பண்ணல. ஸோ இது வந்து ஃபெயிலியர் ஸ்விங்குன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ நம்ம ரீடெஸ்ட்மெண்ட் நடக்கும் அப்படின்றதுனால மார்க்கெட் திருப்பி இங்கே வரும் அப்படின்றத நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணி இந்த ஜோனை கொடுத்துருந்தோம். எக்ஸாக்டாக மார்க்கெட் இங்கே வந்து ரீடெஸ்ட் ஆச்சு. அதுக்கு வேறு என்னெல்லாம் கன்ஃபியூஷன்ஸ் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல இன்டியூஸ்மெண்ட் இருந்தது, ஃபேர் வேல்யூ கேப் இருந்தது. ஸோ இதை மார்க்கெட் நோக்கி ரீடெஸ்ட்மெண்ட் வரும் அப்படின்றது நாங்கள் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி வந்து மார்க்கெட் என்னாச்சுன்னா ரீடெஸ்ட் ஆச்சு. ஸோ ரீடெஸ்ட் ஆகி இங்கே மார்க்கெட் வந்து 1 minute வந்து மார்க்கெட் மிட்டிகேட் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஸோ 15 minutesல மார்க்கெட் வந்து திருப்பி இந்த இம்பேலன்ஸ் ப்ளஸ் இன்டியூஸ்மெண்ட்டை வந்து மார்க்கெட் வந்து ஃபில் பண்ண வரும் நாங்கள் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரி மார்க்கெட் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தது. ஸோ மிட்டிகேட் ஆச்சு. இந்த இடத்துல நம்மளுக்கு மார்க்கெட் மிட்டிகேட் ஆச்சு. ஸோ மிட்டிகேட் ஆனோடனே நம்ம என்ட்ரி டைம் ஃப்ரேம் ஆனால் 1 minute போயிட்டோம். ஸோ 1 minute சிஹெச்க்கு வெயிட் பண்ணோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மைனர் சிஹெச் நடந்திருந்தது. அது எப்படி நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளிப் கிரியேட் ஆகி சிஹெச் நடந்தது. ஸோ அந்த ஃப்ளிப்பில் இருக்க பேஸ் கேண்டில் வந்து இது. ஸோ இந்த பேஸ் கேண்டில் ப்ளஸ் இதில் வந்து நம்ம வேறெல்லாம் என்னெல்லாம் கன்ஃபிகரன்சஸ் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இம்பேலன்ஸ் இருந்தது. இந்த இடத்துல பேலன்ஸ் இருந்தது. ஸோ அது வந்து மார்க்கெட் வந்து மிட்டிகேட் ஆச்சு. ஸோ மார்க்கெட்டிங் வந்து மிட்டிகேட் ஆச்சு. ஸோ இங்கே என்ட்ரி ஸ்டாப் லாஸ் வந்து இதுக்கு மேலே வச்சுருந்தோம். டார்கெட் வந்து 15 minutesோட அன்மிட்டிகேட்டட் ஆர்டர் பிளாக் வந்தது. ஸோ இங்கே லோ, ஸோ இந்த லோ வந்து டார்கெட் பண்ணியிருந்தோம். ஸோ டிபி ஹிட் ஆகிடுச்சு. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1:14 1:18 கிடச்சது. ஸ்ப்ரெட்ஸு அதெல்லாம் போக நம்மளுக்கு வந்து 1:14 ஆர்ஆர் கிடச்சது. ஸோ இது வந்து நம்ம ஃபார்ச்சுனா ஜோன்ஸ் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருந்தோம். ஸ்டூடெண்ட்ஸும் ட்ரேட்ஸ் எடுத்திருந்தாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரேட்ஸ் எடுக்கணும், எஸ்எம்சி கோர்ஸ் மென்டார்ஷிப் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். அந்த அந்த லிங்க்கில் நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். தேங்க்யூ.